ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முன்னமே டிஸ்கஸ் பண்ண ஞாபகம் இருக்கா? ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணமே நம்ம மொட்டை மாடியில் எல்லாத்துக்கும். அந்த ஸ்ப்ரே என்ன பண்ணும், மீன் அமில் அடித்தோம்ல, அந்த மீன் அமில் அடிக்கும்போதே நான் சொன்னேன்ல கொத்து கொத்தாக பூக்குன்னு. எப்படி பூத்துருக்கு பாருங்கள், கொத்து கொத்தாக பூத்துருக்குங்க மல்லிகைப்பூ. மீன் அமிலத்துக்கு அவ்வளோ எஃபெக்ட் இருக்குது. மீன் அமிலம் ஒன்றும் இல்லை, 1 கிலோ மீனையும் 1 கிலோ வெல்லத்தையும் ஒன்றா போட்டு அப்படியே ஊற வச்சிடணும். ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு கலக்கி அப்படியே வச்சிட்டோம்னாக்க 1 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னாக்க அப்படியே பாகு மாரி வந்துடும் அழகாக. அந்த பாகு அப்புறமா நம்ம கொஞ்சம் வாட்டர் கொஞ்சம் டைல்யூட் பண்ணி நல்லா வடிகட்டிட்டு அப்படியே ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியும். தேங்க்யூங்க.